Hello everyone, welcome to our channel Parent Happily. So today topic is repeated vowel sound over words. So over words can have a short and long vowel sounds. These are all the long over sound and these are all the short over sounds. First நம்ம கிட்ஸ்க்கு சொல்லி கொடுக்கும்போது ஃபஸ்ட்டு லாங் ஓவர் சவுண்ட்ஸ் அண்ட் தென் ஷார்ட் ஓவர் சவுண்ட் சொல்லி கொடுக்கணும். ஓகே, இதில் லாங் ஓவர் சவுண்ட் வந்து என்ன மாதிரி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்னா ஊ சவுண்ட் வந்து கொடுக்கணும். ஸோ இந்த டபுள் ஓ ஒன்னாக இருந்துச்சுன்னா ஊ சவுண்ட் கொடுக்கும். ஷார்ட் ஓவோ வந்து உ சவுண்ட் தான் கொடுக்கும். ஓகேவா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஊ ரூம் ஊ மூன் as same as soon, boot, broom, noon, spoon, roof, root, stool, pool, cool, hoop, soon, root, to, balloon. ஓகே, அதே மாதிரி தான் ஷார்ட் ஓவர் சவுண்ட் உ சவுண்டில் தான் நம்ம வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். ட உக் டுக், ப உக் புக், உட் ஃபுட், க உக் குக், ல் உக் லுக், குட் wood, stood, wool. So we have one tips. Okay. So என்ன அப்படின்னு பார்த்தோன்னா maximum of the short over sounds ended with K. ஓகேவா? So K and also D. So this is one tips. So maximum of the short over sound ended with K and also D. As same as long over sounds la maximum of the word ended with M, N, L. Okay, M, L, N or L, M, N. Okay ma? So maximum of the word short over sounds la ended with L, M, N and then short over la வந்து K, would. K and D. ஸோ நம்ம கிட்ஸ்க்கு வந்து இந்த ஷார்ட் ஓவர் சவுண்ட் அண்ட் லாங் ஓவர் சவுண்ட் சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் they have some confusion means we have to give the tips. Okay, maximum of the word ended with K and D and then long over soundல L, M, N. ஓகே, ஸோ ரிப்பீட்டட் மோடில் நம்ம ப்ராக்டிஸ் கொடுத்துட்டே இருக்கணும் கிட்ஸ்க்கு. ஸோ தே ஹாவ் டு நோ எப்போ வந்து லாங் வவல் சவுண்ட் யூஸ் பண்ணணும், எப்போ வந்து ஷார்ட் ஓவர் சவுண்ட் யூஸ் பண்ணணுன்ட்டு. அனதர் ஒன் ஆக்டிவிட்டி இந்த மாதிரி கூட கொடுக்கலாம் நம்ம, ஆட் ஒன் அவுட். ஓகே, ஸோ இதில் வந்து ஒன் வந்து ஆடாக இருக்குது, அது என்ன நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ண சொல்லுவோம். ப உக் புக், ஊ மூன், ஸ்ப ஊ spoon, ka u l cool. So which one is the different? Obviously book is the odd one. Okay, so இப்ப kids படிக்கும்போது ba u k book, so this is wrong. So maximum of the short vowel sounds, short vowel sound ended with K. Okay va? And then mun. So this is wrong. We have to pronounce like this. O, oo, oo, Other than that, the long over sound ended with N, L. Okay, we have these tips. இதை வச்சு நம்ம கிட்ஸ்க்கு சொல்லி கொடுக்கும்போது அவங்க ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ணிவிடுவாங்க. அதர் தென் தட் திஸ் லாங் ஓவர் வவல் சவுண்ட் அண்ட் ஷார்ட் ஓவர் வவல் சவுண்ட் இல்லாமல் சில வேர்ட்ஸில் வர ஓவர் வந்து ப்ரொனவுன்சியேஷன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது என்னன்னு பார்த்தோன்னா பிளட், ஃப்ளட், டோர், ஃப்ளோர், போர். ஓகேவா? நெக்ஸ்ட், ஸோ இந்த புக்கில் பாருங்கள். ஸோ இவங்க செப்பரேட் பண்ணி கொடுக்கல, விச் ஒன் இஸ் த ஷார்ட் ஓவர் சவுண்ட் அண்ட் விச் ஒன் இஸ் த லாங் ஓவர் சவுண்டுன்னு கொடுக்கல. ஸோ நம்ம கிட்ஸை வந்து ரிப்பீட்டட் மோடில் படிக்க வைக்கணும். ஸோ தே வில் ஐடென்டிஃபை விச் ஒன் இஸ் த ஷார்ட் ஓவர் அண்ட் விச் ஒன் இஸ் த லாங் ஓவர். ப உக் புக், க உக் குக், ல் உக் லுக், டுக், ஃபுட், ஊல், உட், குட், க ஊல் கூல், ப oot boot, oon moon, room, pool, food, root, spoon. Then after finishing this, they have to read the sentences. Okay, the cook said, give me a spoon. Look at the moon. There is no food in the room. Jack has a new book. The pool is cool. Can I dip my foot in it?
ஓகே. ஸோ இந்த மாதிரி ரிப்பீட்டட் மோடில் செப்பரேட்டாக வந்து அவங்க லாங் ஓவர் சவுண்ட் அண்ட் ஷார்ட் ஓவர் சவுண்ட் வந்து ஸ்டார்டிங்கில் சொல்லி கொடுத்துட்டோன்னா தே வில் ஐடென்டிஃபை ஹவு டு ப்ரொனவுன்ஸ் த லாங் ஓவர் சவுண்ட் அண்ட் ஷார்ட் ஓவர் சவுண்ட்ஸ். இந்த வீடியோ நான் இதோடு முடிக்கிறேன். பாய், தேங்க்யூ.